என்னோட பையனுக்கு பால்ல மிக்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக இது நட்ஸ் பவுடர் தான் ரெடி பண்ணியிருந்தேன். தனியா கொடுத்தாலும் சாப்பிட மாட்டான். இந்த மாதிரி பவுடர் பண்ணி பால்ல மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது ஈஸியா சாப்பிட்டுருவான். இதுக்கு நான் 1 கப் அளவுக்கு மக்கானா எடுத்திருக்கேன். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மக்கானா நல்லா இந்த மாதிரி மொறு மொறுன்னு ஆகணும். அது கூடவே ஒரு 100 கிராம் அளவுக்கு பாதாம் எடுத்திருக்கேன். அதையுமே நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்தா போதும். லோ ஃபிளேம்ல தான் வறுக்கணும், இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். 100 கிராம் அளவுக்கு முந்திரி, அதையுமே அதே மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். பிஸ்தா மட்டும் 25 கிராம் எடுத்திருந்தேன். அதையுமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி நல்லா ஆறணும். நல்லா கூல் ஆனதுக்கு அப்புறம் ஈரமே இல்லாத மிக்ஸி ஜார்ல போட்டு அரைச்சு எடுத்துக்கணும். மக்கானா சேர்த்தா மட்டும் தான் இந்த மாதிரி பவுடர் மாதிரி கிடைக்கும். நட்ஸ் மட்டும் சேர்த்து அரைச்சிட்டீங்கன்னா எண்ணெய் விட்டு தெரியா ஆயிரும். நான் ஜல்லடையில போட்டு சளிச்சு எடுத்துக்கிட்டேன். பால்ல சேர்த்தா ஸ்மூத்தா இருக்கணும்னு. உங்களுக்கு வேணாம்னா நீங்க ஜலிக்காம கூட வச்சுக்கலாம். ஏர்டைட்டான கண்டெய்னர்ல போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது 1 மந்த்துக்கு கரெக்டா இருக்கும். இது எப்படி யூஸ் பண்ணணும்னா 1 ஸ்பூன் நட்ஸ் பவுடர், தேவையான அளவுக்கு நாட்டு சக்கரை, சூடான பால் ஊத்தி நல்லா ஆத்தி கொடுத்தோம்னா நல்லா டேஸ்டியாவே இருக்கும். மீதி இருந்த மக்கானால நல்ல ஸ்வீட் மக்கானா செஞ்சு வச்சிட்டேன். இதோட ரெசிபி நாளைக்கு ஷேர் பண்றேன். ரெசிபி வேணும்னா நாளைக்கு வீடியோல செக் பண்ணிக்கோங்க.